ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்னன்னா சிஎன்சி ப்ரோக்ராமிங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட் அப்சல்யூட் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிற கான்செப்டை பார்க்க போகிறோம். மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங் சிஎன்சி மிஷினை ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ரெண்டு மோடு இருக்கு. ஒன்று வந்து அப்சல்யூட் மோடு, இன்னொன்று இன்க்ரிமெண்டல் மோடு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. அப்சல்யூட் மோடுக்கு ஃபிக்ஸ்டு ஜீரோ மெத்தட் அப்படின்னு பேரு, இன்னொன்று வந்து ஃப்ளோட்டிங் ஜீரோ மெத்தட்னு பேர். ஸோ சிஎன்சி மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங்கில் ரெண்டு மோடு இருக்கு. ஒன்று அப்சல்யூட் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங், இன்னொன்று இன்க்ரிமெண்டல் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங். அப்சல்யூட் மோடுக்கு இன்னொரு ப்ரோக்ராம் நேம் இருக்கு, ஃபிக்ஸ்டு ஜீரோ மெத்தட். இன்க்ரிமெண்டல் மோடுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஃப்ளோட்டிங் ஜீரோ மெத்தட். இப்போ இந்த கான்செப்ட் எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் கூகுள் மேப்பில் ஏதாவது ரெண்டு லொக்கேஷனுக்கு டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் இப்போ நாகப்பட்டினத்தில் இருக்கேன். நான் இப்போ திருச்சி வரணும். நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டோன்னே அது என்ன பண்ணும், இங்கிருந்து ரூட்டை காமிக்கும். நடுவில் என்ன ஊர் இருக்கு, திருவாரூர் ஊர் இருக்கு. அடுத்தது இன்னொரு முக்கியமான ஊர் தஞ்சாவூர். இப்போ இங்கே திருவாரூர் தஞ்சாவூரில் ரோடு வந்து சரியில்லை, ரோடு எக்ஸ்டென்ஷன் ஒர்க் நடக்குது அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரி வேற ரூட் என்ன அப்படின்னு தேட போகிறீங்க. அப்போ மறுபடியும் நீங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கீங்க, அதெல்லாம் நாகைன்னு சொல்கிறோம். திருச்சி போகணும். இப்போ என்ன சொல்கிறாங்க, இங்கிருந்து திருவாரூர் போயிடுங்க. திருவாரூர் வந்து மன்னார்குடி போங்க. மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூர் வாங்க. தஞ்சாவூர்லேருந்து திருச்சி போங்க அப்படின்னு சொல்லி ரூட்டை வந்து மாற்றுறாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சி போகணும்னா நேரடியாக எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்ப்பீங்க. ஒரு 200 கிலோமீட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன செய்வீங்க, நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் எவ்வளோ தூரம், 25. திருவாரூர்லேருந்து மன்னார்குடி எவ்வளோ தூரம், 30. மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூர் எவ்வளோ தூரம், 45. தஞ்சாவூர் திருச்சி எவ்வளவு, 60. அப்போ டோட்டலாக 90, 135, 140, 160 கிலோமீட்டர் வருதுன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த ரெண்டு எக்ஸாம்பிளையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை இந்த கான்செப்டெல்லாம் நம்ம வந்து அப்சல்யூட் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங் என்னன்னு சொல்ல போகிறோம், இன்க்ரிமெண்டல் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங் சொல்ல போகிறோம். இப்போ நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சி எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ சொல்லுவீங்க, 200 கிலோமீட்டர் சொல்லுவீங்க. நாகப்பட்டினத்துலேருந்து தஞ்சாவூர் எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ சொல்லுவீங்க, இது ஒரு 25, இது ஒரு 60, 85 கிலோமீட்டர்னு சொல்லுவீங்க. நாகப்பட்டினம் திருவாரூர் எவ்வளோ தூரம்னு கேட்டால் 25 கிலோமீட்டர்னு சொல்லிடுவீங்க. அப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஊரையும் ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு நிலையாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் டிஸ்டன்ஸை சொல்கிறீங்க. நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் எவ்வளோ தூரம், நாகப்பட்டினத்துலேருந்து தஞ்சாவூர் எவ்வளோ தூரம், நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சி எவ்வளோ தூரம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த நாகப்பட்டினம் இடத்த நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அப்போ நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் எவ்வளோ தூரம், நாகப்பட்டினத்துலேருந்து தஞ்சாவூர் எவ்வளோ தூரம், நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சி எவ்வளோ தூரம், ஒவ்வொரு ஊரையும் நாகப்பட்டினங்கிற ஃபிக்ஸ்டு இடத்துல இருந்து நீங்கள் சொல்கிறீங்க. இதே மெத்தடை நீங்கள் டிராயிங் ஆட்டோகேட் டிராயிங்கில் பண்ணியிருப்பீங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து ஒவ்வொரு அளவாக எடுத்துக்கிட்டே போவீங்க. பேஸ் லைன் டைமென்ஷனிங்னு பேர் அதுக்கு. அப்போ அப்சல்யூட் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிறது என்னன்னா, நிலையாக இருக்கக்கூடிய ஒரு ஆரிஜின் ஆதி புள்ளியிலிருந்து கோஆர்டினேட் புள்ளி ஒவ்வொன்றும் குறிக்கப்பட்டு அந்த கோஆர்டினேட்டை வச்சுக்கிட்டு ப்ரோக்ராம் எழுதுனீங்கன்னா அந்த மெத்தடுக்கு பேர் அப்சல்யூட் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங். இங்கே ஜீரோவானது நிலையாக வைக்கப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு ஃபிக்ஸ்டு ஜீரோ மெத்தடுன்னு பேர். அப்போ
நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் எவ்வளோ தூரம், நாகப்பட்டினத்துலேருந்து தஞ்சாவூர் எவ்வளோ தூரம், நாகப்பட்டினம் திருச்சி எவ்வளோ தூரம். அப்போ எதை ஃபிக்ஸ்டாக வச்சுட்டீங்க, நாகப்பட்டினம் ஃபிக்ஸ்டாக வச்சுட்டீங்க. ஒவ்வொரு ஊரும் நாகையிலிருந்தே குறிக்கப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் கோஆர்டினேட் எழுதும்போது நிலையான ஒரு ஆதி புள்ளியிலிருந்து ஒவ்வொரு புள்ளியும் ஏபிசிடின்னு ஒரு ஸ்பெசிஃபை பண்ணுவீங்க. ப்ரோக்ராம் எழுதும்போது உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு புள்ளியும் ஒரு நிலையான ஆதி புள்ளியிலிருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த மாதிரி எழுதக்கூடிய ப்ரோக்ராமிங் பேர் அப்சல்யூட் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங். அதுக்கு நீ ஜீரோவை நிலையாக வச்சுக்கிட்டதுனால ஃபிக்ஸ்டு ஜீரோ மெத்தட்னு சொல்லிடுவோம். இப்போ அடுத்து இன்னொரு செக்ஷன் போகிறேன். நாகப்பட்டினம் திருவாரூர் எவ்வளோ தூரம், 25. திருவாரூர்லேருந்து மன்னார்குடி எவ்வளோ தூரம், 30. மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூர் எவ்வளோ தூரம், 45 கிலோமீட்டர். தஞ்சாவூர் திருச்சி எவ்வளோ தூரம், 60 கிலோமீட்டர்னு சொல்கிறோம். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் எவ்வளோ தூரம்னு கேட்கும்போது 0 நாகப்பட்டினமாக இருக்குது. நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் எவ்வளவு, 25. திருவாரூர்லேருந்து மன்னார்குடி எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லும்போது எது 0 மாறிடுது, திருவாரூர் 0 மாறிடுது. மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூர் எவ்வளோ தூரம்னு சொல்லும்போது எது 0 ஆகிடுது, மன்னார்குடி 0 ஆகிடுது. தஞ்சாவூர்லேருந்து திருச்சி எவ்வளோ தூரம் சொல்லும்போது எது 0 ஆகிடுது, தஞ்சாவூர் 0 ஆகிடுது. அப்போ எந்த ஒரு புள்ளியும் ஃபிக்ஸ்டாகவே இல்லை. நெக்ஸ்ட் பாயிண்ட் இது ப்ரீவியஸ் பாயிண்ட். அப்போ ஒவ்வொரு அடுத்து சொல்ல வேண்டிய கோஆர்டினேட்டும் ஏற்கனவே சொல்லப்பட்ட புள்ளியிலிருந்து எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவீங்க. அப்போ 0 ஆனது திருவாரூரை பற்றி டிஸ்டன்ஸ் சொல்லணும்னா திருவாரூர் சொல்லும்போது நாகப்பட்டினம் 0 இருக்கு, மன்னார்குடியை சொல்லும்போது திருவாரூர் 0 ஆயிடுது, தஞ்சாவூரை சொல்லும்போது மன்னார்குடி 0 ஆயிடுது, திருச்சியை சொல்லும்போது தஞ்சாவூர் 0. அப்போ இங்கே 0 ஆனது ஃப்ளோட்டிங்லேயே இருக்கு, நிலையாக இல்லை. அதனால அதே சமயத்தில் இங்கிருந்து இது எவ்வளோ தூரம், இங்கிருந்து எவ்வளோ தூரம் இன்க்ரிமெண்ட்டாக போயிட்டு இருக்கீங்க ஒட்டுமொத்த டிஸ்டன்ஸையும். அதனால இந்த மாதிரி ஒரு கோஆர்டினேட்டை எழுதி, அதாவது அடுத்து சொல்ல வேண்டிய புள்ளியை ஏற்கனவே சொன்ன புள்ளியிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படிங்கிற இன்க்ரிமெண்ட்டை மட்டும் சொல்லி கோஆர்டினேட் குறிக்கப்பட்டு அந்த கோஆர்டினேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரோக்ராம் எழுதுறீங்கன்னா அந்த மெத்தடுக்கு பேர் இன்க்ரிமெண்டல் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங். இங்கே 0 ஆனது ஆதி புள்ளியானது நகர்ந்து கொண்டே இருப்பதால் இதற்கு இன்னொரு பெயர் உண்டு, ஃப்ளோட்டிங் ஜீரோ மெத்தட். இது ரெண்டு வித்தியாசம் தெரியுதா? இங்கே நாகப்பட்டினத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஒவ்வொரு இடமும் நாகப்பட்டினத்துலேருந்து இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, 0 நிலையாக இருக்குது, அதனால் ஃபிக்ஸ்டு 0 இல்லைன்னா அப்சல்யூட் மோட். இங்கே நாகப்பட்டினம் திருவாரூர் சொல்லும்போது நாகப்பட்டினம் 0 இருக்குது, மன்னார்குடி சொல்லும்போது திருவாரூர் 0 ஆகிடுது, தஞ்சாவூர் சொல்லும்போது மன்னார்குடி 0 ஆகிடுது, திருச்சியை சொல்லும்போது தஞ்சாவூர் 0 ஆகிடுது. அப்போ இங்கே 0 ஆனது ஃப்ளோட்டிங்லேயே இருக்கிறதுனால ஃப்ளோட்டிங் ஜீரோ மெத்தடு. இன்க்ரிமெண்ட்டாக போகிறதுனால இன்க்ரிமெண்டல் மோட் ஆஃப் ப்ரோக்ராமிங் சொல்லிடுவோம்.